ஹாய், திஸ் இஸ் கார்த்திக் மகாதேவன். நேச்சுரலாக பிஸ்னஸ் பண்ணுறவனை பார்த்துருப்பீங்க. ஆனால் நேச்சர் கிட்டேருந்து நம்ம பிஸ்னஸ்க்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாமா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு செடி எடுத்துப்போமே. இந்த 5 முக்கியமான விஷயங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதுனால செடி கடகடன்னு வளருது. நம்ம பிஸ்னஸ்லையும் இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணனா கடகடன்னு வளரும். நம்பர் 1, அடாப்டபிலிட்டி. செடி வளரும் போது மழையாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், தன் வளரணுன்ற ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்குறோம். நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போதும் எந்த விதமான இஷ்யூஸ் வந்தாலும் அதை நம்ம ஃபேஸ் பண்ணி வளரணுன்ற ஒரே ஒரு குறிக்கோளோட நம்ம இருந்தோம்னா கடகடன் பிஸ்னஸ் வளரும். நம்பர் 2, பாசிட்டிவ் ஃபோக்கஸ். செடி என்னைக்குமே எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் மேலே சூரியனை பார்த்து தான் வளரும். நம்மளோட ஃபோக்கஸை நோக்கி நம்ம போயிட்டே இருந்தோம்னா எந்த கஷ்டங்கள் வந்தாலும் வளர்ந்துட்டே இருப்போம். லெட்ஸ் ஃபோக்கஸ் டுவர்ட்ஸ் அச்சீவிங் த அப்ஜெக்டிவ் ஆஃப் அ பிஸ்னஸ். நம்பர் 3, செல்ஃப் ரெசிலியன்ஸ். செடி வளரும் போது இது வேணும் அது வேணும் எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல. அதை சுற்றி என்னெல்லாம் இருக்கோ அதை யூஸ் பண்ணி தன்னால் வளரும். அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கிற லிமிடெட் ரிசோர்ஸஸ் இதை வச்சு எப்படி பிஸ்னஸ் பண்ணணுன்றதை பார்த்தோம்னா we will not be starving for resources. நம்பர் 4, persistence. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. செடியை வெட்டி பாருங்க, இல்லை வாடி போய் பாருங்க, எப்படி இருந்தாலும் அது வளரணுன்றது நோக்கத்தில் போகும்போது கண்டிப்பாக அது வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கலைனாலும் சரி, ஒரு பேட் டே இருந்தாலும் சரி, அதெல்லாம் மறந்துட்டு நம்ம ஃபோக்கஸை நோக்கி போயிட்டு இருந்தோம்னா பிஸ்னஸ் தன்னால் வளரும். நம்பர் 5, இட் கான்ட்ரிபியூட்ஸ் டு த ஈகோசிஸ்டம். இட் ப்ரொடியூசஸ் ஆக்சிஜன். நம்மளால முடிஞ்ச பாசிட்டிவ் விஷயத்தை சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். இந்த 5 விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும்னா செடி எப்படி ஒரு மரமா மாதிரி விருட்சமா மாதிரி பெரிய விஸ்வரூபம் எடுக்குதோ அதே மாதிரி நம்ம பிஸ்னஸும் விஸ்வரூபம் எடுக்கும். ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சவனே நேச்சர்ல பறவை எப்படி பறக்குதுன்ற பார்த்தானே கண்டுபிடிச்சிருக்கான். நம்ம பிஸ்னஸ்க்கு அந்த செடியை நம்ம எக்ஸாம்பிள் எடுத்து வளர வேண்டாமா?